ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பல்சர் 125cc பைக்கு. இந்த பைக்கில் வந்து செல்ஃப் சரியாக எடுக்கலை. செக் பண்ணதில் ஒன் வே கிளச்சு ப்ராப்ளமாக இருக்குது. அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். செல்ஃப் மோட்ரு மட்டும் சுற்றுது, கிராங்க் ஷாஃப்ட்டு சுற்றலை. இப்போ வந்து கியர் லிவரை கழட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னர் ஸ்ப்ரைட் கவரையும் கழட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு 8mm போல்ட்டு. ரெண்டு 8mm போல்ட்டையும் கழட்டிட்டு இன்னர் ஸ்ப்ரைட் கவரை வெளியே எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு மேக்னட் கவரில் உள்ள 8mm போல்ட் எல்லாத்தையும் லூஸ் பண்ணி கழட்டி வெளியே எடுத்துக்கலாம். எல்லா போல்ட்டையும் லூஸ் பண்ணியாச்சு, வெளியே கழட்டி எடுத்தாச்சு. இப்போ மேக்னெட்டை வெளியே எடுத்துட்டோம். இப்போ வந்து மேக்னெட் சுத்தாமல் பிடிக்க மேக்னெட் ஹோல்டரை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம். மேக்னெட்டை சுத்தாமல் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். மேக்னெட் ஹோல்டரை போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. அடுத்து 14mm பிட் பாக்ஸ் போட்டு அதை லூஸ் பண்ணிக்கலாம். போல்ட்டை லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கலாம். அதை கழட்டினா தான் மேக்னெட் வெளியே வரும். பதினாலு பாக்ஸ் போட்டு ஸ்லிப் ஆகாமல் லூஸ் பண்ணி கழட்டி வெளியே எடுத்துகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா மேக்னட் புல்லர்னு தனியாக இருக்குது. இது பல்சர் வண்டிக்குள்ளது. மேக்னட் புல்லரை போட்டு டைட் பண்ணி மேக்னெட்டை கழட்டி ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். மேக்னெட் அந்த த்ரெட்டு ஃபுல்லாக ஏறணும். மேக்னெட்டில் த்ரெட்டு ஃபுல்லாக ஏற்றினதுக்கப்புறம் இதை போட்டு டைட் பண்ணால் மேக்னெட் தனியாக கலந்து வெளியே வந்துடும். டைட் பண்ணியாச்சு. இப்போ மேக்னெட் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி வெளியே வந்துடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸு ஸ்ப்ரிங்லாம் டேமேஜாக இருக்குது. மேக்னெட் காட்டுறதுக்கு கீழே கலண்டு விழுந்துருக்கு. அது மாட்டக்குள்ள கரெக்டாக எடுத்து மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் உள்ள பால்ஸு ஸ்ப்ரிங்லாம் டேமேஜாக இருக்குது. அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு பால்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு ஸ்ப்ரிங்கையும் ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துடலாம்.
ஸ்ப்ரிங்லாம் ரொம்பவே டேமேஜாக இருக்குது. நம்ம அதுக்கு வந்து பால்ஸும் ஸ்ப்ரிங்கும் தனியாகவே கிடச்சிது, அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அது கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பால்ஸ் அண்ட் ஸ்ப்ரிங்கையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதான் கீ போல்ட்லாம் ஃபுல்லாகவே டைட்டில் தான் இருக்குது, அதை லூஸ் பண்ணி வெளியே எடுக்கல. இப்போ பார்த்திங்கன்னா அதில் உள்ள கியரை கழட்டி மேனுவலில் கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணியாச்சு, தொடச்சி எடுத்தாச்சு. கரெக்டாக சுற்றுற செல்ஃப் மோட்டர் சுற்றுற பொசிஷன் வச்சு கரெக்டாக வச்சு சுற்றி லாக் பண்ணிட்டா கரெக்டாக ஃபிட் ஆயிரும். கரெக்டாக சுற்றி லாக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மட்டும் தான் சுற்றும், ஆப்போசிட் சைடு சுற்றாது. இப்போ மேக்னெட் கீயை வச்சுட்டு கரெக்டாக மேக்னெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக்னெட்டை ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து கீழே வர அந்த ஸ்டாப்பர் பிளேட்டையும் வச்சுட்டு 8mm போல்ட்டையும் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃப் மோட்டரோடையே இதுவும் சேர்ந்து சுற்றுது. இந்த போர்டு சுற்றுனா மேக்னெட் மட்டும் சுற்றுது. கன் வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். இது ஏன்னா இது மெயின் போல்ட்டு கிராங்க் ஷாஃப்ட்டோட கனெக்ட் பண்ணிக்கிறது, அதனால் ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரன்னிங்கில் லூஸ் ஆகாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. அடுத்து மேக்னெட் பேக்கிங் இதுக்கு கட்டாகாமல் நல்லா தான் இருந்துச்சு, அதனால் அதே பேக்கிங்கை வச்சுட்டு 8mm போல்ட்லாம் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். மேக்னெட் கவர் டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா வேறு மாற்றிக்கலாம். இந்த கவர் டேமேஜ் ஆகாமல் கழட்டக்குள்ளே நம்ம பார்த்து கழட்டினால எதுவும் ஆகலை, அதனால் அதையே போட்டுக்கலாம். போட்டு ஃபுல் டைட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரே செல்ஃப்லேயே எடுத்துருச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.